Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல சளி இருமல் இத ரொம்ப ஈஸியா ஒரே வாரத்துல கிளியர் பண்ணக்கூடிய ஒரு ரெமெடி தாங்க. இந்த ரெமெடி பாத்தீங்கன்னா ஒரு வாரம் காலையிலயும் சாயங்காலமும் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு சளி இருமல் எல்லாமே கியூர் ஆகும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன எடுத்துருக்கேன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சுக்கு, மிளகு கொஞ்சம் கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், ஓமம், அப்புறம் திப்பிலி, இது எல்லாத்தையும் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை ஒரு வானிலையில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சின்னதாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடாய் மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் எல்லாத்தையும் நம்ம எடுத்துருக்க எல்லா பொருளையும் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இதோட 2 ஏலக்காயும் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு மெதுவாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாங்க. இந்த ரெமெடி பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும், சளி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இப்போது கொரோனா இருக்கிற சமயத்தில் நம்ம எல்லாருமே எடுத்துக்கலாம். நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நல்லா மைல்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ திருப்பியும் அதே வானிலையில் நான் 1 கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு காய்ச்சிடலாங்க. நீங்கள் இதை இந்த ரெமெடி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஒரு வாரத்துக்கு சளி இருமல் இருந்துச்சுன்னா கண்டினியூஸாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா க்யூர் ஆகும். சளி இருமல் இல்லாதவங்க கூட இப்போ இந்த கொரோனா சமயத்தில் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொடுக்கலாம், பெரியவங்க ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இந்த வெல்லத்தோடு சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் கிளறி விடுங்க, இல்லைன்னா கருகிடும். பாருங்கள், இப்போது கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் நல்லாவே கெட்டி ஆகிடுச்சு. நான் ஒரு 5 மினிட்ஸ் போல் கிண்டிகிட்டே இருந்தேன். இப்போ நம்ம இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இதை ஒரு சுத்தமான காஞ்ச ஈரமில்லாத ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. சளி இருந்தாலும் சரி இல்லாட்டும் சரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான ரெமெடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.